ஹலோ கைஸ், வெல்கம் டு ஜெரோன் பிளாக்ஸ். நம்ம இன்றைக்கி திடீர்னு பசங்கள்லாம் சேர்ந்து பிளானை போட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் பிளான் போட்டோம். சரி, அப்போ 2-3 ஏரியா கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நாங்கள் எங்கே இந்த ஏரியா கவர் பண்ணோம் தெரியும். ஹலோ கைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு நேராக கிளம்பி வர ஆரம்பித்தோம். நேராக கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரீச் ஆகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் தான் மெயின் ஏரியா ரீச் ஆகும். சுசீந்திரம்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க பைக்கில் எல்லாம் பெட்ரோல்லாம் சொன்னாங்க. சரி, அப்படி பெட்ரோல்லாம் போட்டு எடுத்துகிட்டு அப்படி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பல்கில் பசங்களெல்லாம் வரிசையாக பெட்ரோல் போட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மொத்தமாக வண்டிக்கு ஒரு 200 பெட்ரோல் போட்டிருப்போம். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் போடல, வெறும் 200 தான் போட்டிருந்தோம். 200 பெட்ரோல் போடிச்சாங்க. சரி, பெட்ரோல்லாம் போட்டுட்டு பசங்க அப்படி சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போக ஆரம்பித்தோம். அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாகர்கோவில் போத்தீஸ் அந்த சைடு அந்த ரோடு ரீச் ஆனோம். அந்த ரோடு ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்வதிபுரம் அந்த மெயின் ரோடு, அந்த பாலம் ஏறி நம்ம எப்போ போனாலும் வீடியோவில் நம்ம கட்டுற இடம் இந்த இடமா தான் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த ஏரியா வந்து வியூ வந்து பார்த்தாலே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ஏரியாவுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வியூ இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு. மழை வர மாதிரி, கிளைமேட் வர சூப்பராக இருந்துச்சு. நம்ம எப்போவுமே வீடியோவில் சொல்கிற மாதிரி தான், நம்ம எங்கே போனாலும் நம்மளை மழை வந்து விடவே செய்யாது. நம்ம வீடியோலாம் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும், நிறைய வீடியோ போட்டிருப்போம். அப்படி பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வீடியோ லிங்க்கு. அதுக்கப்புறம் அப்படி கிளம்பி போயிட்டே இருந்தோம். அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேவரட் இடம் ஜே காஃபி. சரி, அங்கே ஒரு டீயை போடலாம் அப்படின்னு சொல்லி பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சரி போகலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் வண்டியில் போயிட்டு இருந்தோம். வண்டியில் போகும்போது பார்த்திங்கன்னா கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி, இன்றைக்கி செம்மையாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அப்படி ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. சரி, அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஜே காஃபி ரீச் ஆகிட்டோம். ஜே காஃபியில் ஒரு டீயை போட்டுட்டு அப்படி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளானை போட்டு டீயெல்லாம் போட்டு அப்படி கிளம்புனோம். அப்படி கிளம்பி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரைட் சைடில் போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேகமூட்டம் வந்து பயங்கர கருப்பாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி மழை வந்து வெளுத்து வாங்க போகுது, நம்ம இன்றைக்கி செம்மையாக குளிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். போக போக வந்து பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் போகக்கூடிய ஏரியா வந்து வெயிலாக தான் இருந்துச்சு. சரி, ரொம்ப இருட்டாக இருந்துச்சு மழை வர மாதிரி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு ஜங்ஷனில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்க வரதுக்கு லேட் ஆகிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை அப்படியே ஒரு வீடியோ போட்டுட்டு அப்படி பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. சரி, வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த ரோட்டில் தான் ஒரு ஷார்ட்கட்டில் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இப்படி இந்த ரூட்டில் போனால் நம்ம வந்து நேராக போய் சேர்றது. நம்ம போய் ஏறுற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்மநாபம் பேலஸ் அந்த ரூட்டில் தான் நம்ம போய் ஏறுவோம். நமக்கு வந்து நிறைய ஷார்ட்கட்லாம் தெரிஞ்சனால நாங்கள் சந்து பந்தெல்லாம் நூந்து எடுத்து தான் போயிட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு மெயின் ஜங்ஷனில் வந்து ரீச் ஆகும். பத்மநாபம் பேலஸ் எல்லாம் தாண்டி நம்ம வந்து ஒரு ரூட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். அந்த ரூட்டில் இருந்து நம்ம நேராக போகிற மாதிரி தான் இருக்கும். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சீனரிலாம் சூப்பராக இருந்துச்சு. மழை வர்ற மாதிரியே இருந்துச்சு, ஆனால் வந்து மழை வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் அப்படி நேராக போக ஆரம்பித்தோம். நேராக போயிட்டே இருந்துச்சோம். சரி, இன்றைக்கி எந்தெந்த ஏரியா கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி பிளான் பண்ணிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியாக்கள்லாம் தெரிஞ்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க பார்த்துருந்தாங்க. சரி, நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோதையார் போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. சரி, ஃபஸ்ட்டு கோதையார் போய் பார்ப்போம், அங்கே தான் வந்து கிரிட்டிக்கலான ஏரியா. சம்டைம்ஸ் இப்போ இடையில வேறு வந்து புலியெல்லாம் வரனால வந்து உள்ளெல்லாம் அலோவ் பண்ணலை. சரி, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நேராக வந்து கோதையார் வண்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். சரி, அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். சரி, ஏதாவது நல்ல கடையாக இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். சரி, நம்ம பசங்களும் சொன்னாங்க சரி போகிற வழியில் பார்ப்போம், ஏதாவது நல்ல கடை இருந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்படி போயிட்டே இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க சரி இந்த கடையில் வந்து ஃபுட்டு நல்லாயிருக்கும், இங்கே வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி, அப்படி நாங்கள் வந்த இடம் எங்கன்னு பார்த்திங்கன்னா அருண் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். நம்ம குலசேகரம் பக்கத்தில் தான் இருக்குது அந்த ரெஸ்டாரண்ட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க உள்ளே வேறு பிரியாணி கேட்டாங்க. பிரியாணி எதுவும் இல்லை, பரோட்டா தான் இப்போதைக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ பரோட்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு தான் எல்லோரும் கணக்கெடுத்து இருந்தான், உனக்கு எத்தனை வேணும் எல்லாம் கணக்கெடுத்துட்டு இருந்தாங்க. சரி, அப்படி கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு பரோட்டாலாம் வாங்கிட்டோம். சரி, பரோட்டாலாம் வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் ஜங்ஷன், குலசேகரம் ஜங்ஷன் சொல்லுவாங்க இந்த இடம். குலசேகரம் ஜங்ஷன் கொஞ்சம் அந்த பக்கம், அதுக்கு கொஞ்சம் தாண்டி வரணும் ஜங்ஷன் தாண்டி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதுக்கப்புறம் அப்படியே ஹோட்டலில் இருந்து ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு அப்படி நேராக கிளம்பி போக ஆரம்பித்தோம். நேராக கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட் வந்து அப்படியே மாறி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இந்த ஏரியா வந்து
மழையே இல்லை போல் இருக்குது, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி கிளம்பி போயிட்டே இருந்தோம். போகும்போது பார்த்திங்கன்னா ஏரியாக்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கும்பலாக வந்து இந்த மாதிரி பிளான்லாம் போட்டு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்லாம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதையாருக்குள்ளே மெயின் ஏரியாவுக்குள்ளே நம்ம ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ரோடு வந்து சின்ன ரோடு ஆயிடுச்சு. சரி அப்படி உள்ளே போயிட்டே இருந்தோம். உள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி அப்படி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சேர்ந்து போயிட்டுருந்தோம். போக வந்து பார்த்திங்கன்னா பசங்க சொன்னாங்க செக் போஸ்ட்லாம் இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா செக் போஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். செக் போஸ்ட் ரீச் ஆனோன்னே தான் எங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியே இருந்துச்சு. என்னன்னு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து யாரையுமே அலோவ் பண்ணலை. பட் வந்து இடையில வந்து புலி வேறு இறங்கியிருந்துன்னு சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதனால வந்து யாரையுமே உள்ளே அலோவ் பண்ணலை. சரி அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். இதுதான் டிக்கெட் ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா, ஒரு பைக்கு 20 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. சரி நமக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வேறு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது பசங்க சொன்னாங்க நெட்டா போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அங்கேருந்து ஒரு 8-9 கிலோமீட்டர் தான் நெட்டா. சரி அப்படி போகலான்னு சொல்லி போகும்போது வந்து போகிற வழியில் பார்த்திங்கன்னா வந்து சிட்டார் டேமு, இதுதான் பார்த்திங்கன்னா சிட்டார் டேமு. சரி அதையும் சும்மா அப்படியே ஒரு வியூவை போட்டுட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் வந்து சிட்டார் டேமு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா 2 சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அன்னாசி பழம் நட்டு விட்ருந்தாங்க ரப்பர் மரத்துக்கு இடையில. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். அப்படி கிளம்பி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நெட்டா இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லி பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நம்ம போய் பார்க்கலாம் நெட்டா எப்படி இருக்குது, அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அங்கே போனால் வந்து எங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றுமே தெரில. என்ன சொல்கிறது, சீனரியெல்லாம் நல்லா இருந்துச்சு. அங்கே உள்ள சீனரி மற்ற மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, இதுதான் நெட்டா டேமுன்னு சொல்லுவாங்க. அந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய சீனரிஸ் இந்த ஏரியாவில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஏதாவது ஒரு சைடில் இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து பக்கத்தில் வந்து நிறைய டூரிஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கார்லாம் நின்றுச்சு. சரி நம்மளும் சும்மா அப்படி உள்ளே போய் 2 ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். பார்த்துட்டே இருக்கும்போது எங்கே பார்த்தாலுமே ஆள் கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி இங்கே இடம் வந்து நல்லா இல்லை, வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்தோம். சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சீனரியான சூப்பர் இடம் வந்துச்சு. சரி நம்ம இங்கே இறங்கி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. சரி நம்மளும் இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இறங்கி போக ஆரம்பித்தோம். போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சீனரிலாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சீனரிலாம் பார்க்கணும் நீங்கள் இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்தால் தான் கண்டிப்பாக முடியும். அதுவும் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்பெஷல் இந்த மாதிரி சீனரிலாம் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நான் நின்று வீடியோ எடுத்தேன். இந்த ஏரியா பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். வீடியோ போட்டுட்டு சரி கொஞ்சம் கூட தள்ளி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து டூரிஸ்ட் தான் நிறைய வர ஆரம்பித்தாங்க. சரி அப்படிங்க இந்த ஏரியாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேமு தான், அந்த நெட்டா டேமுன்னு சொல்லுவாங்க, அந்த இடம் தான் ஸ்பெஷல். காயில் மாதிரி பெருசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த வியூ தான் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த வியூ தான். அதுக்கப்புறம் அப்படியே அங்கே நின்றுட்டு 2-3 ஃபோட்டோலாம் எடுத்தோம். நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். சரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எங்கேயாவது உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி நடந்து போவோம், அப்படி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு பார்க்காம போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு பசங்க சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி உள்ளே போக ஆரம்பித்தோம். ஒரு சின்ன குடிக்கிறானப்பா நம்மளை இப்படி நம்மளே சுற்றி அங்கே வரை போயிடலாமா இருக்கும். இல்லை அங்கே முன்னா அப்படி சுற்றி போனோம்ல அவர் சொன்னார் அந்த ஆள். சரி போட்டு அப்படி நடங்க. அது டபுள் சுற்றில் திருப்பி கடையில் போய் போனோமா. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவோடைய வந்து ஃபேமஸான ஒரு ஸ்பாட். அந்த நெட்டான்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த இடம் தான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் வந்து நேரத்துக்கு யாருமே வரல. வியூ வந்து பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. சரி நம்ம வந்ததுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நெட்டாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி பசங்களாம் சொன்னாங்க சரி நம்ம இனி அடுத்து வேறு ஏதாவது ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அடுத்து அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். சரி அப்படி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் வண்டி எடுத்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. சரி வண்டி எடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களே சொல்லிவிட்டு அடுத்து எங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க பிளானை போட்டுருந்தாங்க. சரி பார்ப்போம் போகிற வழியில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க ஒருத்தங்கள வண்டி எடுக்க ஆரம்பித்தாங்க. சரி அப்படி எல்லாருமே வண்டி எடுத்து
கிளம்பி ரன்னிங்கில் போயிட்டே இருக்கும்போது பக்கத்தில் வேறு ஏதாவது ஸ்பாட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம எப்போவுமே சடனாக பிளான் போட்டு போகிறனால பக்கத்தில் என்ன இருக்குது என்ன அதனாலாம் பார்க்க மாட்டோம். அந்தந்த ஏரியாவுக்கு போயிட்டு தான் நம்ம எல்லாத்தையுமே செக் பண்ணுவோம். இந்தந்த ஏரியாவில் பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். சரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஏரியா இருக்குன்னு பசங்களே கேட்டுட்டு இருந்தோம். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி பசங்களும் ஒரு சைட்லேருந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படி செக் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். அப்படியே கிளம்பி நாங்கள் நேராக திருப்பரப்புக்கு பக்கத்தில் வந்துட்டோம். திருப்பரப்பு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாங்கள் வந்துட்டோம். சரி திருப்பரப்பில் உள்ளே போய் எங்கே போகலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு தான் சொன்னா, நம்ம இன்றைக்கி யானை ஏதாவது குளிப்பாட்டுறதை பார்க்க போகலாம், அந்த ஸ்பாட்டுக்கு போகலாம், யானை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம திருப்பரப்பு போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா திருப்பரப்பு பக்கமாக வந்துட்டோம். சரி இதில் பார்த்திங்கன்னா இதில் உள்ளே போனால் தான் யானை எல்லாம் குளிப்பாட்டுற இடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி உள்ளே போய் பார்த்தா பாட்டி பாட்டிலில் என்னெல்லாமோ வித்தியாசமாக போட்டு வச்சுருந்தாங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லி நிறைய இருந்துச்சு. சரி நம்ம ஃப்ரெண்டும் போய் பார்த்துட்டு சரி ஜூஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்டெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. சரி இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். சரி நம்ம ஃப்ரெண்டு என்னெல்லாமோ கேட்டுட்டு இருந்தால் திரும்பவும் சரி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். ஒன்றும் வாங்குற மாதிரி தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னை போட்டுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். பார்த்துட்டு பாட்டிலில் பாட்டி வச்சுருக்கதை பார்த்தாலே டேஸ்ட்டாக இருக்கும்னு தோணுச்சு. சரி அப்படின்னு சொல்லி 2 நெல்லிக்காயெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உள்ளெல்லாம் கடையெல்லாம் ஒரு வியூவை போட்டோம். உள்ளே பார்த்திங்கன்னா பாட்டி வயசான பாட்டி நல்லா கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு அப்படியே உள்ளே கிளம்பி போக ஆரம்பித்தோம். உள்ளே பார்த்திங்கன்னா வியூ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நிறைய க்ரௌட் இருந்துச்சு, நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வரும்போது பார்த்திங்கன்னா க்ரௌடே இருந்திருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருந்திருக்கும். உள்ளே எங்கே பார்த்தாலுமே அங்கங்கே ஆள் கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி யானை நாங்கள் வந்ததுலேயே ஏமாற்றோம். இன்றைக்கி ஒரே ஏமாற்றமாக தான் எங்களுக்கு இருக்குது. அங்கே போனோம், கோதையார் உள்ளே விடலை. இங்கே யானையை குளிப்பாட்டில் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தோம். இங்கேயும் யானையை குளிப்பாட்டின மாதிரி தெரியலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பசங்கள்லாம் சரி வந்ததுக்கு ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு போவோம், கிளைமேட் வேறு அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு, ஃபோட்டோவுக்கு நல்லாயிருக்கும் ஃபோட்டோ ஷூட்டுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அப்படியே ஒரு வாக்கை போட்டோம். சரி வாக்கை போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். சரி கிளம்பிட்டு கீழே உள்ளே போய் குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம இன்றைக்கி கீழே போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்க பார்த்துட்டு இருந்தாங்க. சரி வாங்க அடுத்து குளிக்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்படியே அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு சரி கீழே திருப்பரப்புக்கு குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. சரி அப்போ கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி இங்கே பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும் போல் இருக்குது. ஃபுல்லாக ஏகப்பட்ட கார், நிறைய கார் நினச்சி, நிறைய பஸ்ஸெல்லாம் நினச்சி. சரி வீக்கெண்டில் வந்தனால செம்ம கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்களும் உள்ளே போனோம். சரி நிறைய கார் நிற்கனால எப்படியுமே உள்ளே கூட்டமாக தான் இருக்கும்னு எங்களுக்கு ஒரு கெஸ் ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லி வண்டியெல்லாம் ஒதுக்கி விட்டோம். பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. சரி எல்லாருமே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைக்குக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணாங்க ஒரு பைக்குக்கு. டிக்கெட் இங்கே எல்லாமே டிக்கெட் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி பைக்கெல்லாம் விட்டுட்டு பசங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பைக் இங்கே விட்டால் சேஃப்டியாக நிற்குமா என்ன அதுன்னு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்துச்சு. சரி சேஃப்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் விட்டுட்டு ஹெல்மெட்டெல்லாம் வச்சு லாக் பண்ணோம். ஹெல்மெட்டெல்லாம் தூக்கிட்டு உள்ள சமக்க முடியாது பார்த்தீங்களா, அதனால ஹெல்மெட் எல்லாமே உள்ளே லாக் பண்ணோம். நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறான் என் ஹெல்மெட்டு 3000 ரூபா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹெல்மெட்டையும் சேர்த்து ஒரே பூட்டில் போட்டு லாக் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மச்சான் தான் எடுத்து லாக் பண்ணாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப் பண்ணிவிட்டு சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். ஹெல்மெட்டு எல்லாத்தையும் சேர்த்து லாக் பண்ண முடியலை. எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்து அமுக்கி பிறகு இருத்தி வச்சுட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். உள்ளே போனோன்னு நம்ம ஃப்ரெண்டு டிக்கெட் எடுத்து கொடுத்தான். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே பார்த்திங்கன்னா அங்கங்கே க்ரௌடாக தான் இருந்துச்சு. ரொம்ப பெரிய அளவில் வெளியே தெரியலை. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே பார்த்தாலே தெரியும் பார்த்திங்களா நிறைய கார் நிற்கிது. சரி அப்படின்னு நாங்கள் போக ஆட்கள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி உள்ளே நடந்து போக ஆரம்பித்தோம். உள்ளே நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்டர் பக்கம் வந்தாச்சு. டிக்கெட் கவுண்டர் பக்கம் உள்ளே குளிக்க போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மொத்தமாக நாங்கள் ஒரு 8 பேர் வந்திருந்தோம். சரி 8 பேருக்கும் சேர்ந்து டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். நிறைய க்ரௌடு, நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பித்தாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக டிக்கெட் எடுத்தாச்சு. எல்லாருக்குமே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்க்க ஆரம்பித்தோம். உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம எப்போவும் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கு ஆல்ரெடி பழக்கம் இருக்கனால பெருசாக நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் இல்லை. சரி உள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா உள்ளே கூட்டம் நிறைய இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி அப்படி இங்கே ஒரு குளியலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரப்புக்கு உள்ளே போக ஆரம்பித்தோம்.
நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா திருப்பரப்பு சைட்லலாம் வந்து நான் அந்த புல்லில் வந்து நிறைய இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் திருப்பரப்பு இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் பேசி பேசி அப்படி உள்ளே போக ஆரம்பித்தோம். எங்கே போனாலும் நமக்கு ஆள் இருக்கும். வா லாக்கர் ரூமுக்கு காசு வாங்கினியா? லாக்கர் ரூமா எங்கே இருக்குது? பார்த்துக்கலாம்ல வாழை. அவனெல்லாம் எங்களை பேக் இருக்கு, ஏன் நீ கவலைப்படு? ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் 2 பேர் உள்ள நின்று நமக்கு ஹை காட்டிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ஹாய் சொல்லிவிட்டு சரி குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்கள்லாம் உள்ளே போக ஆரம்பித்தாங்க. சரி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரௌடாக தான் இருந்துச்சு, நிறைய ஆட்கள் தான் இருந்துச்சு. சரி நம்ம வந்ததுக்கு இன்றைக்கி திருப்பரப்பு தான் நமக்கு ஒர்த்தாக இருந்துச்சு அப்படின்னு நானும் சொல்லுவேன். ஏன்னா போன இடம்லாம் வந்து அந்தளவு பெருசாக எடுபடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே குளிச்சுட்டு ஒரு குளியலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து குளிக்க கிளம்பிட்டாங்க. பார்த்தாலே தெரியும். செல்ல கொண்டு அங்கே வர இன்றைக்கி ட்ரிப்பு வந்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா திருப்பரப்பு மட்டும்தான் எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. வேறு ஒரு இடமும் எங்களுக்கு வந்து பெருசாக செட் ஆகலை. நாங்கள் வந்து கோதையாரை வந்து பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வந்திருந்தோம். உள்ளே விடுவாங்க, அங்கே உள்ள வந்து அருவியெல்லாம் நிறைய உண்டு, அங்கெல்லாம் போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் வந்தோம். எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரப்பில் வந்து நாங்கள் அதை வந்து தீர்த்துக்கிட்டோம். சரி எல்லாருமே குளிச்சு ட்ரெஸ் மாற்ற ஆரம்பித்தோம். சரி அப்படின்னு சொல்லி போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டே இருந்தோம். நாங்கள் எங்கே போனாலும் எங்களை மழை விடாதுன்னு சொன்ன மாதிரி நாங்கள் ஃபைனலாக வந்து திருப்பரப்பில் இருந்து கிளம்பி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம அந்த மலையிலே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் நீங்கள் இந்த மாதிரி என்ஜாய் பண்ண வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? தேங்க்யூ ஸோ மச்.